ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு ஒரு சேலஞ்ச். ஆளுக்கு 1/2 கிலோ கேக்கு பின்னாடி கையை கட்டிட்டு சாப்பிட போறோம். ஆமா, சாப்பிட போறோம். இது என்ன கேக் சின்னதா இருக்குது, ஒரு ரூபாய் கூட பத்தாத. ஓ, இந்த ஊர்ல 4 பேர் 4 விதமா பேசுவாங்களே, அது இவங்க தானா? எனக்கு கேக்கே பிடிக்காது. எப்பவுமே பர்த்டே எல்லாம் சின்ன பீஸா தான் சாப்பிடுவேன். இப்போ எப்படி திங்க போறேன்னு தெரியல. ஆரம்பிப்போம். கை கட்டுங்க. கை கட்டலாமா? கையை பின்னாடி கட்டிக்கலாம். ஆரம்பிக்கலாங்களா? இன்னைக்கு ஒரு கூத்து. ரெடி கோ ஸ்டார்ட். ஏன் கெட்டக்குதா? போதா எல்லாம் ஏன் சாப்பிடுங்க. கேக் எது போய் இந்த போட்டி ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்குது. திருப்பி மூக்குல இருக்கும் போது இந்த போட்டி ரொம்ப ஆபத்தான போட்டியா இருக்குது. யாரு பேசுறாங்க? நான் போய் வேணாம் தான் சொன்னேன். கேட்க மாட்டேன். நானும் வேணும் தான். ஆஹா, இதா பஞ்சு வச்சு மாதிரி இது மூக்குல. யாரு பார்த்து பயந்துருவாங்க? நாங்க தான். மூக்குல இருக்கு. கேக் தள்ளுற இருக்குதா? கேக்கு தடுத்து இருக்கட்டும், நீ கத்துல தடுவாத. ஐயோ, கேக்கு சின்னதா இருக்குதுன்னு கவலைப்பட்டான். சின்ன பசங்க யாரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. சரி, ஜெயிச்சிடும் உங்களுக்கு. விட்டா இதெல்லாம் இருப்பா. என்னப்பா யாருக்கு என்னடா உடனே வைக்கணும். பண்ணி எதையோ சாப்பிட கம்மியாக சாப்பிட எனக்கு கேட்ட போட்டு மக்களை என்ன முடியாதா? வாய்ப்பில்லை. அப்பா வராது முடியல. மூணு லேயர்ல 2 லேயர் உள்ள எடுக்க முடியாது.
எப்பா என்கிட்ட முடிஞ்சுட்டேன். ஓகேவா பாருங்கப்பா. நக்கு நக்கு செத்து போயிட. இவன் கூட உட்காந்து தப்பா கிளீன் பண்ண. கண்ணுலாம் கலகுதுங்க. நெகட்டிவ் முடியல. இன்னொரு கேக் கிடைக்குமா? வாந்தி வரும் போல இருக்குதே. விட்டா இன்னொரு கேக்கு. அதரை இவனை ஃபோக்கஸ் பண்ணுங்க சார். இவனை விடாதீங்க. இவன் வட்ட வட்ட இது பண்ணிக்கிறான். சிக்க மாட்டேன். சோத்து செத்தாங்களா? அடுத்த டைம் இந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க தயவு செய்து. என் மூக்குள்ள எடுத்து முடிச்சுக்கலாம். சாரி மக்களே, முடியல. முடியல கை ரிமூவ் பண்ணிடுங்க. முடியாது. முடியல. நான் முடிச்சிட்டேன். ரெண்டாவது இடம். நம்ம சேலஞ்சில் ஜெயிச்சது ஃபர்ஸ்ட்டு நம்ம ஜான் ரொசாரியோ. ரெண்டாவது என்ன ஃபர்ஸ்ட் இடத்துல இருந்து மயிமை ரெண்டாவது இடத்துக்கு போயிட்டாப்ல. ஒரு லாஸ்ட்ல இருந்து நான் ஒரு மூணாவது இடத்துக்கு வந்துட்டப்பா. நாலாவது இடத்துல மூக்குல எடுத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். தொடர்ந்து எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த மணியை தட்டி விட்டுருங்க.